வெல்கம் டு மிஸ்டர் ஜிடெக் தமிழ். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்குறோன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ஆண்ட்ராய்டு மொபைலாக இருக்கட்டும், உங்கள் லேப்டாப்பாக இருக்கட்டும், ஏதோ ஒரு டிவைஸ் எலக்ட்ரானிக் டிவைஸ் வச்சுருக்கீங்க, கொஞ்சம் பழசாயிருச்சுன்னு வச்சுக்கலாம். ஒரு 2 இயர்ஸ் ஆயிடுச்சு, 3 இயர்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னா, உங்கள் மொபைலில் பார்த்தீங்கன்னா புதுசாக வாங்கும்போது உங்கள் மொபைலில் ஒரு சவுண்டு வந்து கொடுத்துருக்கும். கொஞ்சம் டைமாக என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் மொபைலோட சவுண்டு வந்து கம்மியாக இருக்கும், ரைட்டா? ஸோ அது என்ன ரீசன்னால் இருக்கும், அது எப்படி சரி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் மொபைலில் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பீக்கர் இருக்கும் இல்லையா, அந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா நிறைய டஸ்ட்டு வந்து அடைஞ்சிருக்கும். ஸோ அது ஒரு ரீசன். இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஸ்பீக்கர் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அதுலேயும் மேக்னெட் இருக்கும். ஸோ நிறைய பார்த்தீங்கன்னா அயன் டஸ்ட்டு மாதிரி அதில் வந்து ஃபார்ம் ஆகிருக்கும். நீங்கள் என்ன பண்ணணுன்னா, ஏதாவது ப்ரஷ் எடுத்துகிட்டு இல்லை ஒரு சின்ன பின்னு மாதிரி எதாவது வச்சுருந்தீங்க அப்படின்னா, உங்கள் மொபைலாக இருக்கட்டும் இல்லை லேப்டாப்பாக இருக்கட்டும், அந்த ஸ்பீக்கர் இருக்குது இல்லையா, அந்த ஏரியாவை பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஸ்ட்ராங்கான ப்ரஷ்ஷோ பின்னோ வச்சு அந்த இடத்துல இருக்க டஸ்ட்டெல்லாம் கிளியர் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா வால்யூம் வந்து இன்க்ரீஸ் ஆகும். இதை எல்லோரும் ட்ரை பண்ணணும். ஏன்னா பார்த்தீங்கன்னா நம்ம கண்ணுக்கு தெரியாத நிறைய டஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டெய்லி உங்கள் எலக்ட்ரானிக் டிவைஸில் வந்து ஏறிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த அயன் சம்மந்தப்பட்ட டஸ்ட்டும் இருக்கும். அதை நீங்கள் கண்ணில் பார்த்தாலே தெரியும். ரிசீவர் இருக்க ஏரியாவில், ஸ்பீக்கர் இருக்க ஏரியாவில் பார்த்தீங்கன்னா அந்த டஸ்ட்டு வந்து க்ளீன் பண்ணும்போது போகவே போகாது. அதை நீங்கள் எப்படியாவது நல்லா கரெக்டாக க்ளீன் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்கள் மொபைலில் அந்த சவுண்டு கம்மியாக வர்ற பிரச்சனை வந்து சால்வ் ஆயிரும். ட்ரை பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் வீடியோ கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். வேறு எதுவும் டாபிக்ஸில் உங்களுக்கு டவுட் இருந்தாலும் வீடியோ கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள், நான் வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் உங்களை நாளைக்கு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.